ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல பார்க்க போற வீடியோஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்லைன்ல வந்து ட்ரெயின் டிக்கெட்டை வந்து எப்படி நம்ம வந்து ரிசர்வேஷன் பண்றது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இ டிக்கெட் புக்கிங் சென்டருக்கோ வந்துட்டு நீங்க வந்து போகணும் அப்படின்னு அவசியமே இல்லை. உங்க வீட்ல இருந்தபடியே உங்களோட மொபைல் போன், லேப்டாப், பிசி இதை யூஸ் பண்ணி நீங்களே வந்து உங்களோட ட்ரெயின் டிக்கெட்டை வந்து ஆன்லைன்ல புக் பண்ணிக்க முடியும். அதை எப்படி புக் பண்றது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோவை கண்டினியூஸா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட ப்ரௌசரை வந்து ஓபன் பண்ணியிருக்கேன். ஓபன் பண்ணிட்டு அதுல வந்து IRCTC அப்படின்னு வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. உங்களுக்கு இது மாதிரி வந்துட்டு வெப்சைட் வந்து ஓபன் ஆகும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா IRCTC நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இ டிக்கெட் சிஸ்டம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் வெப்சைட் வந்து ஓபன் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து புக் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நீங்க IRCTCல வந்துட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணணும். உங்களுக்கான லாகின் ஐடியை வந்து நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து ஆன்லைன்ல டிக்கெட்டை புக் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு உங்களோட பேடிஎம் இல்ல வந்து போன்பே இல்ல வந்துட்டு புக் மை டிக்கெட் இது மாதிரி நிறைய வெப்சைட் இருக்குது. ஸோ இது மூலமாவும் நீங்க வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து புக் பண்ணலாம். நீங்க வந்து எந்த வெப்சைட் இல்ல எந்த ஒரு அப்ளிகேஷன் மூலமாவும் நீங்க வந்து ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணாலும் கடைசியா அது வந்து பாத்தீங்கன்னா IRCTC அப்படிங்கிற இந்த வெப்சைட்ல தான் வந்து நிற்கும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட IRCTC லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து கண்டிப்பா தேவைப்படும். இது இல்லாம நீங்க வந்து எந்த ஒரு அப்ளிகேஷன்லயும் சரி இல்ல எந்த ஒரு வெப்சைட்லயும் சரி நீங்க வந்துட்டு ட்ரெயின் டிக்கெட் வந்து புக் பண்ண முடியாது. நீங்க எந்த அப்ளிகேஷனை தொட்டாலும் சரி இல்ல எந்த வெப்சைட்டை தொட்டாலும் ஃபைனலா உங்களுக்கு இந்த அக்கௌண்ட் இல்லாம நீங்க வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண முடியாது. ஸோ அந்த லாகின் ஐடியை ஃபர்ஸ்ட் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி எனக்கு வந்துட்டு லாகின் ஐடி இருக்குது. ஸோ நான் வந்து லாகின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி தான் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ வந்து இதுல லாகின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இது மாதிரி லாகின் பண்றதுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதுல வந்து உங்களோட IRCTC யூசர் நேமை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதோட பாஸ்வேர்டை வந்து என்டர் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு கேப்சா கோடை என்டர் பண்ணியும் லாகின் பண்ணிக்கலாம். இல்ல ஓடிபியை வச்சியும் நீங்க லாகின் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ என்னோட ஐடி வந்து லாகின் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட ஐடி வந்து லாகின் பண்ணியாச்சு. லாகின் பண்ணதும் உங்களோட நேம் வந்து இதுல வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ அதை வந்து பாத்துக்கலாம். இப்போ வந்து லாகின் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து எப்படி புக் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதுல ஃப்ரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புக்கிங் பண்றதுக்கான ஆப்ஷன். இது மூலமா தான் நம்ம வந்து புக் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரம் ஸ்டேஷனை வந்துட்டு நீங்க வந்து செலக்ட் பண்ணணும். நீங்க எங்க இருந்து எங்க போறீங்க அப்படிங்கறத வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்துட்டு சென்னை எக்மோர் வந்துட்டு செலக்ட் பண்றேன். இது வந்து ஃப்ரம் ஸ்டேஷன். நெக்ஸ்ட் வந்து டூ ஸ்டேஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ திருநெல்வேலி வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ சென்னை டு திருநெல்வேலி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டேட்ல வந்து இந்த டிக்கெட் வந்து புக் பண்ணணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு கேலண்டர் சிம்பிள் இருக்கும். இதை வந்து செலக்ட் பண்ணுங்க. இதை செலக்ட் பண்ணிட்டு இப்போ வந்து எனக்கு வந்து இந்த டேட்ல எனக்கு வந்து 19ல வந்து எனக்கு வந்து டிக்கெட் வேணும். ஸோ நான் வந்து 19 வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்டிகுலரா எந்த கிளாஸோட டிக்கெட் வந்து வேணுமோ அதை வந்து நீங்க செலக்ட் பண்ணனா செலக்ட் பண்ணிக்கலாம். இல்ல எல்லா கிளாஸும் நான் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஆல் கிளாஸ் அப்படிங்கறதே வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஃபைண்ட் ட்ரெயின் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 19ஆம் தேதியில வந்து என்னென்ன ட்ரெயின் வந்து அவைலபிளா இருக்குதோ எல்லா ட்ரெயினோட நேமே வந்து இதுல வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நெல்லை எக்ஸ்பிரஸ், நெக்ஸ்ட் வந்து கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ், குருவாயூர் எக்ஸ்பிரஸ், அனந்தபுரி, நெக்ஸ்ட் வந்து திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ். இது மாதிரி வந்து மொத்தம் 5 ட்ரெயின் வந்து அவைலபிளா இருக்குது இந்த டேட்ல. நெக்ஸ்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின்லாம் எந்த டைமிங்ல கிளம்பும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிபார்ட் அப்படின்ற இடத்துல கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா டைமிங் கொடுத்துருக்காங்க 20:20க்கு இந்த ட்ரெயின் வந்து கிளம்பும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 17:15க்கு அதாவது 5:15 வந்து கிளம்பும். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா 8:25 மார்னிங் வந்து கிளம்புற மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா 20:10 அதாவது 8:10க்கு வந்து கிளம்பும். இது வந்து பாத்தீங்கன்னா 16 போட்டிருக்காங்க. இது மாதிரி நீங்க வந்துட்டு இந்த ஸ்டார்டிங் டைமிங் வந்து செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அரைவல் டைம் உங்களுக்கு வந்து எப்போ வந்து டிராப் பண்ணுவாங்க அப்படிங்கறத இந்த டைமிங் வந்து இதுல கொடுத்துருக்காங்க அரைவல் டைம். நெக்ஸ்ட் வந்து டோட்டல் டிராவல் டைம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்துருக்காங்க டூரேஷன் 10 மணி நேரம் 25 நிமிஷம் வந்துட்டு டிராவல் வந்து ஆகும். ஒவ்வொரு ட்ரெயினுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைமிங் வந்து வேரி ஆகிட்டே வரும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்டான ட்ரெயின்னா திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் தான். 14 மணி நேரம் டிராவல் வரும். ஸோ இதை வந்து நீங்க இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நீங்க எந்த ட்ரெயினுக்கு வந்து புக் பண்ண போறீங்க இல்ல எந்த கிளாஸ் வந்து வேணும் அப்படிங்கறத செலக்ட் பண்ணணும். இதுல பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்லீப்பர் அப்படின்னு இருக்கு. உங்களுக்கு ஸ்லீப்பர் கோச் வேணுமா இல்ல வந்து ஏசி கோச் வேணுமா அதை வந்து நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 டயர் அதாவது ஏசி தேர்ட் கிளாஸ் வந்து நான் வந்து புக் பண்ண போறேன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஏசி 3 டயர் அப்படின்னு இருக்குது. ஸோ இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏசிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் 3 கோச்சஸ் வந்து உண்டு. அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ், தேர்ட் கிளாஸ். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னு இருக்கும்.
செகண்ட் கிளாஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏசி 2 டயர் அப்படின்னு இருக்கும், 2A அப்படின்னு போட்டிருப்பாங்க. தேர்ட் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏசி 3 டயர் 3A அப்படின்னு இருக்கும். ஸோ டோட்டலா இந்த 3 விதமான ஆப்ஷன் வந்து ஏசியில வந்து இருக்குது. ஸோ ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கும் செகண்ட் கிளாஸ்க்கும் என்ன டிஃபரெண்ட்னா ஒரு 300 ரூபாய் டிஃபரெண்ட் வரும். ஏசி செகண்ட் கிளாஸ்க்கும் தேர்ட் கிளாஸ்க்கும் இடையில ஒரு 300 ரூபாய் டிஃபரெண்ட் வரும். இது மாதிரி வந்து ஃபேர் வந்து மாறும். ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ நீங்க உங்களுக்கு எந்த கிளாஸ் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிட்டு செக் அவைலபிலிட்டி அப்படிங்கறத வந்து செலக்ட் பண்ணிருங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா செக் அவைலபிலிட்டி கொடுத்தது உங்களுக்கு பேஜ் வந்து லோட் ஆகி உங்களுக்கு வந்து எந்தெந்த டேட்ல வந்து டிக்கெட் வந்து அவைலபிளா இருக்குது அப்படின்னு வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 19ஆம் தேதி நமக்கு வந்து டிக்கெட் அவைலபிளா இருக்குது, 20ஆம் தேதி அவைலபிளா இருக்கு, 21 அவைலபிளா இருக்கு, 23ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் வந்து ஃபுல்லா ஆயிடுச்சு, 6 ஏசி மட்டும் தான் இருக்குது. ஸோ அதை வந்து இது மூலமா வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு எனக்கு வந்து 19ஆம் தேதி தான் தேவை. ஸோ நான் வந்து புக் நவ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்துட்டு கிளிக் பண்றேன். இது கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இது மாதிரி தான் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதுல வந்து ஓகே மட்டும் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி தான் வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பேசஞ்சரோட நேம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு பர்சனுக்கு தான் நான் வந்து டிக்கெட் புக் பண்றேன். நெக்ஸ்ட் அவங்களோட ஏஜ் வந்து இதுல வந்து செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அவங்களோட ஜெண்டர், அவங்க வந்து ஆனா பெண்ணா அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து எந்த பர்த் வந்து வேணும் அப்படிங்கறத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. லோயர் பர்த்தா இல்ல மிடில் பர்த்தா இல்ல அப்பர் பர்த்தா அதை வந்துட்டு நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ அப்பர் பர்த்தை வந்துட்டு செலக்ட் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட நேஷனாலிட்டி அது வந்து ஆல்ரெடி செலக்ட் ஆயிருக்குது. ஸோ இது மட்டும் நீங்க செலக்ட் பண்ணா போதும், வேற எதுவுமே நீங்க வந்துட்டு செலக்ட் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இப்போ நீங்க வந்துட்டு லோயர் பர்த் வந்து இதுல பிக்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா எனக்கு வந்து பர்த் வந்து மாறவே கூடாது, எனக்கு வந்து லோயர் பர்த் தான் கண்டிப்பா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுல வந்து இந்த தேர்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணுங்க. லீஸ்ட் ஒன் லோயஸ்ட் பர்த் இஸ் அலோகேட்டட். இதை வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த லோயர் பர்த்தை தவிர வேற எந்த பர்த்தும் மாறாது. அதே இது வந்து இந்த ஃபோர்த் ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா லோயர் பர்த் இல்ல மிடில் பர்த் இந்த ரெண்டு பர்த்ல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கன்ஃபார்மா கிடைக்கும். இல்ல உங்களுக்கு எதுவுமே தேவையில்ல அப்படின்னா நோனை வந்து கிளிக் பண்ணிருங்க. இல்ல வந்துட்டு எனக்கு வந்து அந்த கம்பார்ட்மெண்ட்ல எந்த பர்த் கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னா இதை வந்து நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து அப்பர் பர்த் இந்த மேலேயே வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது மட்டும் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு போதும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து புக்கிங் ஒன்லி கன்ஃபார்ம் பர்த் ஆர் அலோகேட்டட், உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ண அந்த பர்த் மட்டும் தான் அலோகேட் பண்ணணும் அப்படிங்கறத நான் வந்து செலக்ட் பண்ணிருக்கேன். ஸோ இது மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிராவல் இன்சூரன்ஸ் வந்து பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்துட்டு எஸ் கொடுத்துங்க அப்படின்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து அதுலேயே வந்து ஆட் ஆயிரும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்க வந்துட்டு நோ கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 0.49 ஒரு பர்சனுக்கு வந்துட்டு 0.49 வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு நீங்க வேணும் அப்படின்னா வந்து எஸ் கொடுத்துக்கோங்க, வேண்டாம் அப்படின்னா நீங்க வந்து நோ கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட மொபைல் நம்பரை வந்து இதுல வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதாவது எஸ்எம்எஸ் வந்து அவங்களுக்கு வந்து சென்ட் ஆகும். ஸோ அதுக்கான மொபைல் நம்பரை வந்துட்டு இதுல வந்து என்டர் பண்ணிக்கோங்க. பேசஞ்சர் மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து ஆல்ரெடி பின் நம்பர் இல்ல வந்து ஜிஎஸ்டி வந்து நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கீங்க அப்படின்னா அந்த நம்பர் வந்து நீங்க கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ஜிஎஸ்டி வந்துட்டு அவாய்ட் பண்றதுக்கு இது வந்து யூஸ் ஆகும். ஸோ இதுல வந்து உங்களோட மொபைல் நம்பரை மட்டும் நீங்க வந்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு கேப்சா கோடு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதுல வந்து கொடுத்துருக்க இந்த கேப்சா கோடை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு கண்டினியூ டு புக்கிங் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி கண்டினியூ டு புக்கிங் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி தான் வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ட்ரெயினை பத்தின ஃபுல் டீடைல் வந்து இதுல வந்து டிஸ்பிளே ஆகும். இதுல வந்து நீங்க முக்கியமா செக் பண்ண வேண்டியது இந்த டேட்டு டைமிங் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களோட ட்ரெயின் நம்பர் இதை பத்தின டீடைல் எல்லாமே வந்து இதுல வந்து டிஸ்பிளே பண்ணிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பேசஞ்சர் டீடைல் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட நேம், உங்களோட ஏஜ், நீங்க வந்துட்டு எந்த கிளாஸ் வந்து புக் பண்ணீங்க, அப்பர் பர்த்தா லோயர் பர்த்தா மிடில் பர்த்தா, இது எல்லாமே வந்து இதுல டிஸ்பிளே ஆகும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு செக் பண்ணிட்டு கண்டினியூ புக்கிங் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பேமெண்ட் ஸ்டெப்புக்கு வந்துடும். இந்த ஸ்டெப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட டிக்கெட்டுக்கான பேமெண்ட் வந்து பே பண்ணணும். அதை பே பண்ணாதான் நமக்கு வந்து டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகும், அப்படி இல்லைன்னா கேன்சல் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் பண்றதுக்கு நிறைய ஆப்ஷன் வந்து அவைலபிளா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐஆர்சிடிசி கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, நெக்ஸ்ட் யூபிஐ, இது எல்லா ஆப்ஷனுமே வந்து இதுல வந்து அவைலபிளா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பி மேப் மூலமா பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுல பி மேப் அப்படின்னே கொடுத்துருக்காங்க, பி மூலமா பண்ணிக்கலாம். இல்ல வந்துட்டு மல்டிபிள் பேமெண்ட் சர்வீஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, இந்த ஆப்ஷன் மூலமா பண்ணிக்கலாம். இல்ல நெட் பேங்கிங் வச்சிருக்கீங்கன்னா நெட் பேங்கிங் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாமா. நெக்ஸ்ட் வந்து டெபிட் கார்டு, இதை யூஸ் பண்ணி நீங்க வந்து பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டேட் பேங்க், ஹெச்டிஎஃப்சி பேங்க், யுனைடெட் பேங்க் ஆஃப் இந்தியா, இந்த 3 பேங்க் மட்டும் தான் இது வந்து அவைலபிளா கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஐஆர்சிடிசி, ஐபே, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, யூபிஐ அப்படிங்கிற இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இதுல வந்து ஒரு டாட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதுல வந்து மேக் பேமெண்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு பேஜ் வந்து லோட் ஆகும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு இது மாதிரி தான் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து கிரெடிட் கார்டுல செலக்ட் ஆயிருக்கும். நீங்க வந்து டெபிட் கார்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு வந்து அவைலபிளா இருக்கும். ஸோ நம்ம ஏடிஎம் கார்டு நம்பரை யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு நம்மளோட பேமெண்ட் வந்து பே பண்ணிக்கலாம். இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, இதுல வந்து உங்களோட
ஏடிஎம் கார்டோட 16 டிஜிட் நம்பர், அதோட எக்ஸ்பிரி மந்த், எக்ஸ்பிரி இயர், நெக்ஸ்ட் சிவிவி நம்பர், உங்க கார்டுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க ஒரு 3 டிஜிட் நம்பர், அதை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்க கார்டு யார் பேர்ல இருக்கோ அவங்களோட நேம் வந்து என்டர் பண்ணிட்டு பே அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னோட டெபிட் கார்டு நம்பர் எல்லாமே வந்துட்டு நான் ப்ரொவைட் பண்ணிருக்கேன். ப்ரொவைட் பண்ணதும் எனக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி நம்பரை வந்து என்டர் பண்ணிட்டு நான் வந்து சப்மிட் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு இந்த டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடும். இப்போ நான் வந்து என்னோட ஓடிபி வந்து என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு இப்போ சப்மிட் கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து பேஜ் வந்து லோட் ஆகும். நீங்க வந்துட்டு ரீலோட் எதுவும் பண்ணிடாதீங்க. ஸோ கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்க, ரீஃப்ரெஷும் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன் யூ ஹேவ் சக்சஸ்ஃபுல்லி புக்கிங் தி டிக்கெட் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டிக்கெட்டை வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து புக்கிங் பண்ணியாச்சு. ஸோ அதை வந்து இதுல வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டிக்கெட்டை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிற மெயில் ஐடிக்கு வந்துட்டு இந்த டிக்கெட் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்ல வந்துட்டு உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்க அதை யூஸ் பண்ணி கூட நீங்க வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க வந்து காமிச்சிக்கலாம். ரொம்பவே சிம்பிள் தான். ஈஸியா நீங்க வந்துட்டு ட்ரெயின் டிக்கெட்டை வந்து உங்களோட மொபைல் போனை யூஸ் பண்ணி கூட நீங்க வந்து புக் பண்ணலாம். நான் வந்து சிஸ்டத்துல வந்து ரெக்கார்டிங் பர்பஸ்க்காக வந்து சிஸ்டம்ல பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க மொபைல் போன்லயும் இதை வந்து பண்ணிக்க முடியும். ரொம்பவே ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட வீடியோஸ்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.